வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கசப்பே இல்லாத பாகற்காய் வறுவல் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாவக்காயில இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வானல் எடுத்துக்கோங்க. அதுல கட் பண்ணி வச்சிருக்க பாகற்காயை போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா காயில படுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கை அளவு சும்மா கொஞ்சமா தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். அப்பப்ப எடுத்து கிளறி விடணும். காய் வெந்துருச்சு. இப்ப நம்ம எடுத்து பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்ப நம்ம இந்த ஸ்டேஜ்ல அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப ஒரு பேன்ல 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊத்திக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். 10-15 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வேக வச்சிருந்த பாகற்காயை போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இது மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லயே வச்சு கிளறி விட்டுட்டுருங்க. இது கூட 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பாகற்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி உங்க வீட்ல செஞ்சு கொடுங்க. பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.